ஓகே, நம்ம ஜேர்னியை கண்டினியூ பண்ணுவோம். ஏர்போர்ட் பீப்புள் கிட்ட பேசினேன். ஃப்ளைங் கிளப் வந்து 1 o'clock ஓப்பன் பண்ணுறோம், ஸோ வெயிட் பண்ணுங்க அப்படின்னாங்க. இன்னொரு 40 minutes டைம் இருந்துச்சு. ஸோ அதான் அப்படியே பைக் எடுத்துகிட்டு உள்ளே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கேன். ஒரே மயான அமைதியாக இருக்கியா, மனிதன் நடமாட்டமே இல்லை இந்த சைட்லாம். எனக்கு இப்போ உண்மையிலே சாங்மாய் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு தாய்லாண்டில். இதுக்கு முன்னாடி எனக்கு ஃபேவரட்னா கோசமி, கோட்டா இதெல்லாம் தான் என் ஃபேவரட்டாக இருந்துச்சு. இப்போ எனக்கு சாங்மாய் தான் பிடிச்சிருக்கு. க்ரௌடே இல்லை தெரியுங்களா? ஏன்னா லாஸ்ட் நியூ இயர் டைமில் நான் இங்கே இருந்தேன். நவுற இடம் இல்லை, பட் இதுவும் லம்பாங் சைடு இவ்வளோ லோன்லியான வீடு கட்டி வச்சுருக்காங்க. 2 சைடு ஆறு, குளம், பின்னாடி வாழைத்தோப்பு, இது ஃப்ளைட்டோட ரன்வே. இப்படி போயிட்டா நம்மளோட ஃப்ளைங் ஸ்கூல் வந்துடுது. இது நம்ம கிளிக் பைக்கு. ஏர்போர்ட் போகிறோம். அடுத்த சைடுக்கு போகிறோம். நான் வெயில் பொழக்கிறாஸ். செம வெயில். ஒரு தாத்தா கடையில் வாங்கி ஒரு சாக்லேட் ட்ரிங்க் குடிச்சிக்கிட்டு இருக்கோம். இதுதான் தாத்தா. இது என்னன்னே தெரியல. சாப்பாடும் கொடுக்குறாங்க இந்த கடையில், கோக்கும் இருக்குது, இந்த சைடு பியரும் இருக்குது, சிகரெட்ஸும் இருக்குது, முட்டை இருக்குது. இது என்ன மளிகை கடையா, சாப்பாடு கடையா, ஒயின் ஷாப்பா, என்னன்னே தெரியல. பட் வீட்டு வாசல்லையே அப்படியே கடையை போட்டு வச்சுட்டாரு. பட் வில்லேஜ் தானே, இங்கே யாரும் கொஸ்டின் பண்ண முடியாது யாரையும். ஸோ இந்த ஏர்க்ராஃப்ட் தான் இப்போ ஃப்ளை பண்ண போகிறோம். இப்போ தான் ஓப்பன் பண்ணாங்க, இப்போ தான் வந்தாங்க. இசைடு பெட்ரோல் பங்க்கில் மாட்டிக்கிட்டேன். ஏன்னா பெட்ரோல் கிடைக்கல உண்மையிலே. நானே 2-3 பங்க்ஸ் போய் தான் காலைல பெட்ரோல் போட்டேன். இந்த குட்டி ஏர்க்ராஃப்ட் தான் நம்ம பறக்க போகிறோம். திஸ் இஸ் பைப்பர். This one is Piper Warrior 2 or 3? Well, Warrior 2. This is Piper Warrior 2. And this aircraft is Piper Warrior 3. Piper Warrior 3 is there. ஸோ நம்ம பைப்பர் ஏர்க்ராஃப்ட் தான் ஃப்ளை பண்ண போகிறோம். இது ரொம்ப குட்டி ஏர்க்ராஃப்ட்டு. நம்ம அடிக்கடி ஜம்ப் பண்ணுறது வந்து பேக் 750ங்கிற ஏர்க்ராஃப்ட்லேருந்து தான் ஜம்ப் பண்ணுவோம். தட் இஸ் 17 கோடி ரூபா வரும் அந்த ஏர்க்ராஃப்ட்டு. இந்த ஏர்க்ராஃப்டோட ப்ரைஸ் என்னென்னு அப்டேட் பண்ணுறேன். I will prepare the plane and check about the fuel and engine oil, and we will flying in around 15 minutes. ஓகே. ஃபியூயல் செக் பண்ணிட்டாங்க. We have 45 on the right hand, and we have 20 on the left hand, so we have to add more 20 litres. யா, அவங்க அங்கே ஸ்டிக்கு வச்சே மெஷர் பண்ணி சொல்லுவாங்க. அதில் வேல்யூஸ் இருக்குது. என்ன சொன்னாங்கன்னா, இந்த விங்கில் 45 லிட்டர் பெட்ரோல் இருக்குது, அந்த விங்கில் 20 லிட்டர் தான் பெட்ரோல் இருக்குது. ஸோ அந்த சைடு ஒரு 20 லிட்டர் நம்ம ஆட் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் ஆயில் செக் பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸில் ஃப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். வண்டிக்கு இப்போ தான் பெட்ரோல் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு விங்கையும் ஃபியூல் ஃபில் பண்ணிகிட்டு இருக்காங்க. Okay. 40? Okay. Yeah. Yes. So 40. 40 for the right hand. Okay. And after that, we will drain some fuel and check about the water. Like this. Before every flight, we have to check the fuel.
Is have water or not, but this don't have water in it. Okay. Yes. And after that, we will. Okay, no water. Of fuel you use in this aircraft? The type of fuel, right? Yeah. We use aviation. Aviation gas. Yes, we call F gas. F-gas. Yes, it's like a blue fuel. Okay. I have 45 on it, like this. Okay, so the total fuel is 85. It's okay for 2 flights today. Okay. Because we have one flight at 1 p.m. and the second flight at 4 p.m. today. Okay. 4 p.m. will be much better. They can enjoy the sunset. Yes. Okay. Shit. 6 to 8, but now it's 7. Okay, good condition. Next oil check பண்ணிட்டு இருக்காங்க fuel முடிச்ச பிறகு. How much this kind of aircraft will cost? In Thai baht, it's around 4.5 million. 4.5 million Thai baht. Yeah. Okay. And do you want to use your GoPro? Yeah. Install your GoPro. Yeah. Okay. So we get inside like this. Yes. I make video, like you tell something about this instrument cluster, all these things. Okay, when you come to the aircraft, just hang on this, step only in the back, and don't step only this. Okay. It's the flap, it's very like this. Okay. Okay, you can come this. So we will fill the fuel already, and now we on to check the fuel. Like this, the left tank is 10 gallon. For the right tank is like quite near 10 gallon, so it's okay for to use. And we use this the airspeed, but actually we have installed the Garmin. Yeah. Yeah, so they including everything like this, from the airspeed, the altitude, and the attitude indicator, also the rudder to check the turn coordinator. Yes. Okay. And we use this for the GPS for the aircraft today. So we will be doing only visual landing here, right? Yes, just a visual landing, because our airfield is like in class T, it don't have like ILS. Yes, ILS. In the instrumental landing system. Yes, but if we come to the airport, like Chiang Mai Airport, we can use the instrument. ILS. Yes. Yeah, like this. Okay, let's go for a flight. I will also go down. It's recording. You just told it I will get inside. Beware your arms. Oh, it's very hot. ஏர்கிராஃப்ட் மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது எப்படின்னா டுக்கு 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 டுக்குன்னு இருந்துச்சு ரன்வேல போகும்போது. ஏன்னா நமக்கு வந்து டேக் ஆஃப் ஆகிறதுக்கான அந்த ரன்வேயோட லென்த் இருக்கும். நம்ம ஆங்கர்லேருந்து அந்த ஏர்கிராஃப்டை எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ ஆங்கர்லேருந்து வெளியே கையில் தான் தள்ளி வெளியே எடுத்துகிட்டு
அதுக்கப்புறம் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி ஜஸ்ட் ரன்வேயில் போயிட்டு ஒரு டேர்ன் பண்ணி டேக் ஆஃப்காக வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம டேக் ஆஃப் பண்ணிவிடுவோம் அந்த ஏர்க்ராஃப்டை. என்ன சொல்கிறாருன்னா ஃபுல் த்ரஸ்ட்டில் வந்து ஏர்க்ராஃப்டை டேக் ஆஃப் பண்ண போகிறாரு. என்னென்னா மேக்ஸிமம் பவர் வச்சு தான் ஏர்க்ராஃப்ட் டேக் ஆஃப் பண்ண போகிறோம். என்ன ரீசன்னா இது டிஃப்ரெண்ட் ரீசன்ஸ் இருக்குது. அதில் ரன்வே சின்னதாக இருந்தால் இந்த மாதிரி மேக்ஸிமம் பவர் யூஸ் பண்ணலாம். பட் இது ஒரு ஃப்ளை ஸ்கூல் தான், அதில் ரன்வே தேவையான அளவுக்கு அதோட லென்த் இருக்குது. ஜஸ்ட்டு நான் ஒரு பேசஞ்சர்ன்றதுனால ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறன்றதுனால நம்மளோட சேஃப்டிக்காக மேக்ஸிமம் பவர் கொடுத்து டேக் ஆஃப் பண்ணுறாரு. மேக்ஸிமம் பவர் வந்து சேஃப்டிக்காகவும் கொடுப்பாங்க, ஏன்னா குயிக் லிஃப்ட் கிடைக்கும், நம்ம சீக்கிரம் டேக் ஆஃப் ஆகிடுவோம், சீக்கிரம் நம்ம ஏர்போர்ன் ஆகிடுவோம். அதுக்கப்புறம் நாங்கள் டேக் ஆஃப் ஆனதுக்கப்புறம் நானும் பைலட்டும் மேலே போயிட்டோம். மேலே போன பிறகு எனக்கு சில மேனுவல்ஸ்லாம் பண்ணி காட்ட சொன்னேன். நான் நிறைய ஸ்டண்ட் பைலட்ஸ் வீடியோ பார்ப்பேன். எனக்கு இந்த மாதிரி ஆக்ரோபேட்டிக் ஃப்ளைட்டில் பறக்கணுன்றது என்னோட ரொம்ப லாங் டேர்ம் விஷ் அது. பட் இது ஆக்ரோபேட்டிக் ஃப்ளைட்லாம் கிடையாது. இது வந்து பைப்பர் வாரியர் 2 இந்த ஏர்க்ராஃப்டோடது. இது அவ்வளோ ஸ்பீடில் போகுது, ஜஸ்ட் ஃப்ளை பண்ணலாம். இது ஒரு சின்ன லெவல் மாதிரி தான். நீங்கள் L39 இந்த மாதிரி ஏர்க்ராஃப்ட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிச்சுக்கிட்டு பறப்போம் காற்றுல, லைக் 700 to 800 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகலாம். இதில் வந்து அந்த ஸ்பீட்லாம் கிடைக்காது. மேக்ஸிமம் மேபி 200ல் பறப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் இதில் மேக்ஸிமம் ஸ்பீடு இந்த வண்டியில் புஷ் பண்ண முடியும். பட்டு நம்ம மேலே நிறைய மேனுவல்ஸ் ட்ரை பண்ணலாம். லைக் ஏர்க்ராஃப்டை ஸ்டால் பண்ணலாம், அதுக்கப்புறம் ஷார்ப் டர்ன்ஸ் பண்ணலாம், டெய்லை டிப் பண்ணி காட்ட சொல்லலாம். அதுக்கப்புறம் கோ அரவுண்ட் சொல்லிட்டு ஒரு மேனுவர். அது எப்படின்னா ஏர்க்ராஃப்டை லேண்டிங்க்கு வருவாங்க, லேண்ட் பண்ணிவிட்டு அட் இன்ஸ்டன்ஸ் திருப்பி ஏர்க்ராஃப்ட் வந்து ஸ்கையில் இருக்கும். அதாவது லேண்ட் பண்ணிவிட்டு உடனே எடுப்பாங்க. அந்த மேனுவர் சூப்பராக இருக்கும். நல்லா ஃபுல் ஸ்பீடில் வந்து இறங்கி அடுத்த செகண்டே மேலே போனது. இதே மாதிரி நிறைய மேனுவர்ஸ் இருக்குது. ஸ்டால் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் ஸ்கைடைவிங் பண்ணும்போது எனக்கு கெனப்பி ஸ்டால் பண்ணுறதுக்கு நானும் ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். ஏன்னா ஸ்டூடெண்ட் கெனப்பி வந்து அவ்வளோ சீக்கிரம் ஸ்டால் ஆகாது, ஹை பர்ஃபார்மன்ஸ் கெனப்பி தான் ஸ்டால் ஆகும். ஸோ நானும் என்னோட பிரேக் டாகிள்ஸை கையில் சுற்றி இழுத்து ஸ்டால் பண்ணி ட்ரை பண்ணி பார்ப்பேன். அது ரொம்ப ஒரு திக் மூமெண்ட்ஸ் தான் ஹாட்டில். ஏன்னா இங்கே கெனப்பி கொலாப்ஸ் ஆகி நீங்கள் கீழே விழுவீங்க. பட் இவங்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பைலட்டுன்றதுனால இவங்க ஏர்க்ராஃப்ட் இதெல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் லோ ஆல்டிடியூடில் ஃப்ளை பண்ண சொன்னேன். அப்புறம் வெரி இன்ட்ரெஸ்டிங்லி பக்கத்தில் ஒரு கால்ஃப் கோர்ஸ் ஒன்று பார்த்தேன். அதுக்கப்புறம் அந்த கால்ஃப் கோர்ஸ் கிட்ட ஃப்ளை பண்ண சொன்னேன். அங்கே ஃப்ளை பண்ணார். அந்த வீடியோ வரும் பாருங்கள். அந்த கால்ஃப் கோர்ஸ் வீடியோ வரும்போது நான் ஆட் பண்ணுறேன். நான் கமர்ஷியல் ஏர்க்ராஃப்டை தாண்டி நிறைய குட்டி குட்டி ஏர்க்ராஃப்டில் பறந்துருக்கேன். இந்த சின்ன சின்ன ஏர்க்ராஃப்ட் என்ன பர்பஸ்க்காக ஃப்ளை பண்ணேன்னா, நான் ஜம்ப் பண்ணுறதுக்கு டிஃப்ரெண்ட் ட்ராப் ஜோன் போகும்போது ஒரு ட்ராப் ஜோன்லேயும் நிறைய ஏர்க்ராஃப்ட் யூஸ் பண்ணுவாங்க. அதை மாதிரி நான் ஜம்ப் பண்ணதில் செஸ்னா 172ல் ஜம்ப் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பேக் 750ல் எக்கச்சக்க ஜம்ப் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட 40 ஜம்ப்ஸ் கிட்ட அந்த ஏர்க்ராஃப்டில் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் L410 டர்போலட்னு சொல்லிட்டு ஒரு செக் ரிபப்ளிக்கோட மேனுஃபேக்சரிங் அந்த ஏர்க்ராஃப்டில் ஜம்ப் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் SM92ன்னு சொல்லிட்டு ஒரு ஏர்க்ராஃப்ட், அது வந்து ரஷ்யன் மேட் ஏர்க்ராஃப்ட். அது SM92 ஃபினஸ்ட்னு நினைக்கிறேன் அந்த ஏர்க்ராஃப்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு வாட்டி நான் வந்து L39 சொல்லிட்டு ஒரு ஏர்க்ராஃப்டை, அது வந்து மேக்ஸிமம் ஸ்பீடு 750 km/h போகும். இதை வந்து KIS அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்பீடை வந்து இதில் கியாஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை நம்ம வந்து கிலோமீட்டர் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அதாவது எப்படின்னா, இப்போ நான் பறந்துட்டு இருக்க வாரியர் இருக்குது பார்த்தீங்களா, நான் ஃபஸ்ட்டே சொன்னேன்ல 200 km ஸ்பீடில் தான் போகணும். இதை நான் எப்படி சொன்னேன்னா, இதோட மேனுவரிங் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 90 to 110 கியாஸ். கியாஸுங்கிறது நாட் சிண்டிகேட்டட் ஏர் ஸ்பீடுன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ஃபேமஸ் கோல்ஃப் கோர்ஸ். இது சாங்மாய் பக்கத்தில் இருக்கிற ஒரு கோல்ஃப் கோர்ஸு. இந்த கோல்ஃப் கோர்ஸ் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஷாக்கிங் தான். என்ன ஒரே ஹசார்ட் ஜோனாக இருக்குது இந்த கோல்ஃப் கோர்ஸில், ரொம்ப கஷ்டம் தான் போல் இங்கே விளையாடுறதுக்குன்னு. ஏன்னா நான் எங்கள் ஊரில் போயிருக்க கோல்ஃப் கோர்ஸ் வந்து மேக்ஸிமம் 9 ஹோல்ஸ். அது ஒரு ரெக்ரியேஷனல் கோல்ஃப் கோர்ஸ் தான். அது ஆனால் நல்ல கோர்ஸ், நல்ல கோல்ஃப் தான் அது. ஆனால் அதில் 9 ஹோல்ஸ் தான் இருக்கும். இது ரெக்ரியேஷனல். இந்த கோல்ஃப் கோர்ஸ் பார்க்கறதுக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த டே நல்லா சுற்றி பார்த்துட்டு ஒரு 30 minutes ஃப்ளை பண்ணோம். அதுக்கப்புறம் நாங்கள் கீழே வந்துட்டு ஜஸ்ட் சைன் ஆஃப் பண்ணிட்டு நான் கிளம்பிட்டேன் அந்த இடத்த விட்டு. நல்ல ஒரு குட் டே தான்.
ஓகே